வெல்கம் டு சான் சமையல் ரெசிபீஸ். இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது எப்பேற்பட்ட வறட்டு இருமலோ இல்லை சளி இருமல் இருந்தாலோ இந்த ரெமெடி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக குணமாயிடும். அதுவும் ஒரு 2லேருந்து 3 நாளுக்குள்ளவே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். குழந்தைங்க நிறைய நேரத்தில் நைட்டில் இருமல் அதிகமாக இருக்கும் போது தூக்கமே வராமல் அவதிப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த ரெமெடி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 2 நாள்லேயும் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இந்த ரெமெடி பார்த்திங்கன்னா நீங்கள் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி இந்த சளி இருமல் வறட்டு இருமல் ஈஸியாக நம்ம சரி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். 2 ரெமெடி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். 2த்தில் நீங்கள் எது ஃபாலோ பண்ணாலும் நல்ல ஒரு எஃபெக்ட் தெரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிறத சின்ன ஸ்பூன் யூஸ் பண்ணணும். அதே பெரியவங்களுக்காக இருந்தால் இந்த மாதிரி பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவு எடுக்கணும். குழந்தைங்கன்னு பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 வயசு வரைக்குமே இந்த சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் கொடுங்க. இதே 1 வயசுக்கும் கம்மியாக இருக்கிற குழந்தையாக இருந்தால் 1/4 ஸ்பூன் அளவு மட்டும் கொடுங்க சின்ன ஸ்பூன்லேயே. பெரியவங்க அதாவது 6 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் 1 ஸ்பூன் தாராளமாக குடிக்கலாம். பெரியவங்க ரொம்ப பெரியவங்களாக இருந்தீங்க 2 ஸ்பூன் அளவு கூட குடிக்கலாம். முதல் ரெமெடி என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேன். இந்த ஏலக்காய் பொடியை ஒரு சின்ன கிண்ணத்தில் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூன் காட்டின பாருங்கள், அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்துக்க போகிறேன். தேன் சுத்தமான தேனாக இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப இமீடியட்டான எஃபெக்ட் கிடைக்கும். இது 2த்தையும் நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் ஸ்பூன்லேயே கலந்தாலும் சரி இல்லை விரலால் கலந்து விட்டாலும் சரி நல்லா கலந்துக்குங்க. கலந்துட்டு இதை நைட்டில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த இருமல் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். இது மேக்ஸிமம் சளி இருமலுக்கு ரொம்ப நல்லாவே கேட்கும். தேன் கலந்து குடிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு உருவாகும். அதனால் இந்த மாதிரி எது நீங்கள் கலந்து குடித்தாலும் தேனில் கலந்து சாப்பிடும்போது எஃபெக்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எடுத்துருக்கேன் பாருங்கள், இது குழந்தைங்களுக்கான அளவு. இந்த அளவு நீங்கள் குழந்தைங்களுக்கு நைட்டில் தாராளமாக கொடுங்க. பெரியவங்களாக இருந்தால் பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவு தாராளமாக எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வறட்டு இருமலுக்கான ரெமெடி சொல்கிறேன். அதுலேயே சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி எடுத்திருக்கேன். சுக்கு பொடியும் தேனும் கலந்து நம்ம குடிக்கும் போது பார்த்திங்கன்னா வறட்டு இருமல் எப்பேற்பட்ட வறட்டு இருமல் எவ்வளோ நாள் தொடர்ந்து இருந்தாலுமே ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே இமீடியட்டான எஃபெக்ட் தெரியும். நீங்கள் இங்கிலீஷ் மருந்து எடுத்திருந்தாலுமே கூட இது எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் நைட்டில் எடுத்து நீங்கள் குடிக்கும் போது பார்த்திங்கன்னா இருமல் குணமாகிறது நல்லாவே தெரியும். நைட்டில் மட்டும் இல்லை, உங்களுக்கு இருமல் எப்போ ஜாஸ்தியாக இருக்கோ அந்த டைம்லலாம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 3 முறை அளவு கூட எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. வறட்டு இருமல் படிப்படியாக குறையும். குழந்தைங்களாக இருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், பெரியவங்களாக இருந்தாலுமே ஃபாலோ பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.